மாமா சொல்லுங்கம்மா. மாப்பிள்ள கிளம்பிட்டீங்களா? சாப்பிட போறோம் மாமா. சாப்பிட உடனே கிளம்பிடுவோம். மாப்பிள்ள சாப்பிட விட்டு எனக்கு ரொம்ப முன்னாள் நினைக்கிறது இல்ல. சரியா வச்சிருக்குமா? ஆமா மாமா. மாப்பிள்ள அங்க பிரச்சனை எல்லாம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. இருக்கிற பிரச்சனை வராது. நல்லபடியா ஏற்பாடு பண்ணி வச்சிருக்கேன். நீ வந்து சேர்ந்தா போதும். மாமா நீங்க அங்க இருக்கீங்க, கவனமா பார்த்துக்கீங்கிற நம்பிக்கையில தான் மாமா இருக்கேன். நிச்சயம் நல்லபடியா நடக்கணும். நல்லபடியா நடக்கையா நீங்க சரியா சரி. I need consumables. Search for vehicles. Help! கண்டிப்பா இருக்கும். புது கம்ஃபர்ட் ஃபேப்ரிக் கண்டிஷனர் யூஸ் பண்ணி செட்டா என்ன சார் பெட்டு நான் ஜெயிச்சிட்டேன். புது கம்ஃபர்ட்ல இருந்து ஃப்ரேக்ரன்ஸ் வரும். இது துணியை நூறு டெலிவரி பண்ணிட்டு நான் கொடுக்குற ஃப்ரெஷ்ஷான பாத்து உங்களுக்கு நோக்கி இது போல படத்தை போடுதா? இஷ்டத்துக்கு ஏதாவது ஜோசி எடுத்து யோசிக்காமையே போய் ஃப்ரிட்ஜ் நடக்குது. அப்புறம் கிச்சன்ல நல்லா யோசிச்சு எடுத்தது Let's go. உங்களுக்கு வழங்குகிறது Enemies ahead. Fall back to safe zone.
எங்க போச்சு? ஒரு கட்டு கட்டிட வேண்டியதுதான். எடுத்த காணமா? வீட்டுக்குள்ள கட்டு வச்சுட்டு போனேன். வரவே காணோம். எங்க போச்சு? எங்க போச்சு? பார்த்தா சாப்பாடுலாம் இருக்கு. ரத்தம் மட்டும் காணோம். எப்படி லட்டு குட்டியா? பத்தல. யார் எடுத்திருப்பாங்கன்னு எனக்கு தெரியும். எல்லாரும் இப்படி இருப்பாங்க. அவளை மாட்டு லட்ட மட்டும் காணும்னு சொன்னதும் இது ஓ வேலையா இருக்கும்னு நினைச்சேன். நான் நினைச்சது கஷ்ட படிச்சது. நல்ல சாப்பிட்டியா? Fall back to safe zone. என்ன இல்லையா? Form up on me. நீ சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன். எவ்வளவு வேணுமோ நீ தாராளமா போட்டு சாப்பிடு. நீ சும்மா தெரிஞ்சுட்டே இருக்காங்க. இப்ப பாரு, இந்த பேருக்கு தெரியும், அது மட்டும் தெரியும். ஏய், துளசி, கீழே வாடி, இங்க வராத. சாரி, கொஞ்சம் லேட்டா அப்புறம் தங்கச்சி நிச்சயதார்த்தத்துக்கு ரொம்ப சந்தோஷம். வாங்க வணக்கம். ஏங்க என்னாச்சு? இப்படி கையை எடுத்து கொண்டு வாங்க வணக்கம்னு சொல்றத முதல்ல நிறுத்துறீங்களா? ப்ளீஸ். Let's go. அது மரியாதைக்கு தானே. நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கறது மரியாதை இல்லை. அப்புறம் அப்பா சம்மதிச்சா மட்டும்தான் நான் யுவாவோட காதலை ஏத்துக்க முடியும். என் பொண்ணு கம்பெனியோட கல்யாணத்தை தான் என் வரத்தை ஒரு தடவை பார்க்க முடியாம போச்சு. ஆனா என் பேரு ஹீரோவோட கல்யாணம்
இருக்கலாம். Urban Rise Manhattan Condos, OMR, 2 or 3 BHK, ரூபாய் 33 லட்சம் முதல். உடனே கால் பண்ணுங்க. 862 வாங்க மேடம், எப்படி இருக்கீங்க? உள்ள வாங்க. நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்க? நல்லா இருக்கேன். மாமா, வணக்கம். எங்கேயாச்சும் பேசிருப்பீங்களா? உள்ள கூப்பிடுங்க. வாங்க. வரல. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன். நல்லா நிச்சயமாக போது பயங்கர சந்தோஷமா இருக்கீங்க போல இருக்கு. எங்க நிச்சயதார்த்தம் போன காணும்? உள்ளதான் இருக்கா. ரொம்ப நேரம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கா. ஆர்ப்பாட்டமா? நீயே போய் பாரு. ஏய், போய்கிட்டு இருக்கு. நீங்க போறீங்க பாருங்க. இப்பதான் வந்து நான் கட்டி விட்டேன். நீ கட்டி கட்டிமாயிட்டு இருக்கல. பாத்தி அப்போ நீங்க அழகா புடவை கட்டி இருக்கிற மாதிரி என் தங்கச்சி காட்டிவிடுறேன். என்ன இது? சரி, இது உலகத்துக்கு கஷ்டமான வேலைனா எங்க புடவை கட்ட முடியல சாமி. நான் கட்டி விடுறேன். ஐயோ, மீடியம்